பஞ்சு மிட்டாய் வாங்கியாச்சு, ஒயிட் கலர் ஃபுட் சேலஞ்சு. எனக்கு அவ்வளோவா பிடிக்கல. அழகா இருக்குல்ல? இது ஃபுல் ஒயிட்ல இருக்கு, சூப்பரா. ஹாய், வெல்கம் பேக். நான் இன்னைக்கு எங்க வந்திருக்கேன் தெரியுமா? மத்தியான நேரத்துல சுல்லுன்னு கொளுத்துற வெயில்ல என் வீட்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 20 சிக்னலை தாண்டி மெட்ரோ ஒர்க்கோட கலந்த டிராஃபிக்கான ரோட கடந்து ஃபைனலி நம்ம சென்னை மரீனா மாலுக்கு வந்திருக்கேன். மால்ல எப்படியும் ஒரு 3-4 ஹவர்ஸ் நான் சுத்திட்டு இருப்பேன். ஷாப்பிங் பண்ணிக்கிட்டே அப்படியே ஒரு 1 கலர் ஃபுட் சேலஞ்ச் பண்ணலாமா? சரி, என்ன கலர் ஃபுட் சேலஞ்ச் பண்ணலாம்னு யோசிக்கிறச்சு, ஓகே நம்ம அவுட்ஃபிட்டோட மேட்ச் பண்ணலான்னு ஒயிட் கலர் தான் பண்ண போகிறோம். இங்கே நிறைய ஃபுட் கோர்ட்ஸ் இருக்குது, நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது. அங்கங்கே பசி எடுக்கிறச்சு வெறும் ஒயிட் கலர் ஃபுட்டை தேடி நம்ம சாப்பிட போகிறோம். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே எங்கே போய் சாப்பிட்லான்னு பார்த்தா சாய் கலி தெரிஞ்சது நேரம். ஸோ அங்கே வந்துட்டேன். சரி, என்ன இருக்குன்னு பார்க்கலாம். சாய் கலியில் மெனு பயங்கரமாக இருக்குது. பட் பையா கிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணி எனக்கு ஒயிட்டில் ஏதாவது செஞ்சு கொடுங்கன்னு சொல்லியிருக்கேன். ரிக்வெஸ்ட் பண்ண மாதிரியே 2 ஒயிட் கலர் ஃபுட் கொடுத்துருக்காங்க. ஒயிட் சாஸ் பாஸ்தா அண்ட் சில்லி சீஸ் டோஸ்ட். பையா கிட்ட சொன்ன மேலே ஃபுல்லாக ஒயிட்டாக இருக்கணும் அப்படின்னு. ஓகே, பரவாயில்ல. ஸோ குட். நான் வேறு பயங்கர பசியில் இருக்கேன். ஃபுட் சேலஞ்சு சொன்ன உடனே எனக்கு பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஐ எம் மிஸ்ஸிங் சக்தி. ப்ரெட்டில் நிறையா சீஸ் போட்டு மேலே ஃபுல்லாக ஐ திங்க் மொசரல்லா சீஸ் போட்டிருக்கு. ஸோ டாங்கி அப்படின்னு வருது. அது நான் பேசி ஃபுட்டேஜ்லாம் எடுக்கிறதுக்குள்ளே கொஞ்சம் லைட்டாக ஆறி போச்சு. டிங் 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 டிங். நல்லா டேஸ்டியாக இருக்குது. நாங்கள் இப்போ இருக்கிற வீட்டுக்கு முன்னாடி இருந்தோம்ல, அது வந்து மரீனா மாலுக்கு ஜஸ்ட் 2 பில்டிங் தள்ளி தான். ஸோ அப்போ நிறையா வரும் இங்கே. சாய் சூப்பராக இருக்கும் அண்ட் போஹா அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஃபர்ஸ்ட் டைம் பாஸ்தா ட்ரை பண்ணுறேன். செம்மையாக இருக்குது பாஸ்தா, ஆக்சுவலி வெரி நைஸ். நல்லா க்ரீமியாக இருக்குது. நான் ஒயிட் கலர் சேலஞ்ச் பண்ணுறதுனால கொஞ்சம் வெஜிடபிள்ஸ்லாம் இல்லாமல் ரொம்ப ஒயிட்டாக தெரிகிற மாதிரி கொடுங்கன்னு ரிக்வெஸ்ட் பண்ணேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் வெஜிடபிள்ஸ்லாம் கம்மியாக போட்டு எனக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. நான் வேறு ஃபர்ஸ்ட் டைம் மாலுக்கு வந்து இப்படி தனியாக ஒரு ஃபுட் சேலஞ்ச் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ எனக்கு லைட்டாக கொஞ்சம் ஷையாக இருக்குது. பட் யூடியூபர்னா இருந்தால் சகஜமாப்பா. இந்த சாய்களியோட வைபே சூப்பராக இருக்கும். பயங்கர கலர்ஃபுல்லாக பியூட்டிஃபுல்லாக. சாப்பிட்டு முடிச்சாச்சு, பில்லும் வந்தாச்சு. 554. ஸோ சாய்களியில் சாப்பிட்டு முடிச்சாச்சு. நான் சொன்ன மாதிரியே நெக்ஸ்ட் கொஞ்சம் ஷாப்பிங் பண்ணணும், இங்கே அங்கே கொஞ்சம் சுற்றணும். இப்போ சாப்பிட்டது டைஜஸ்ட் ஆகும். அப்புறம் அடுத்த ஃபுட் ஹண்ட் நம்ம பண்ணலாம். கொஞ்சம் துப்பட்டா அதெல்லாம் வாங்கணுமா இருந்தது. ஸோ அதை போய் பண்ணிடலாம். ஃபுட் பயங்கர ஹெவியாக இருக்குது. நான் ஷாப்பிங் பண்ணணும்னு சொன்னேன்ல, அதான் மேக்ஸ் வந்தாச்சு. துப்பட்டாஸ் வேணும், எஸ்பெஷலி பிங்க் கலர். ஸோ ஐ திங்க் திஸ் பிங்க் ஷுட் பி ஃபைன். இன்னும் 2 கலர் வேணும், அதை தேடிட்டு இருக்கேன். சாலிட் கலர் துப்பட்டாஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சும்மா கலெக்ட் பண்ணி வச்சுப்பேன். யூஸ்வலாக இங்கே டியூனிக்ஸ் எத்தனிக் வேறு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் மேக்ஸில். ஸோ இப்பயும் செம்மையாக இருக்குது எல்லா கலெக்ஷன்ஸுமே. அண்ட் எனக்கு பிடிச்ச கோக் இயரிங்ஸ். ஆக்சுவலி இந்த எல்லோ நான் இப்போ ரீசெண்டாக வாங்கினேன். சரி, துப்பட்டா ஷாப்பிங் பண்ணிட்டு இருக்கிறச்சே அப்படியே 2-3 டாப்பும் எனக்கு ரொம்ப பிடிச்சிது. ஸோ ட்ரையல் ரூம் போய் ட்ரை பண்ணி பார்த்தேன். எஸ்பெஷலி இந்த எல்லோ ஒன் ரொம்ப நல்லா இருந்தது. எல்லோ வித் க்ரீன் அண்ட் லாட் ஆஃப் ஃப்ளாரல் பிரிண்ட்ஸ். இது வாங்கிட்டேன். ஷாப்பிங் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் ஐஸ்கிரீம் சாப்பிடலாம் அப்படின்னு நினச்சேன். ஹேவ் மார் ஐஸ்கிரீம்ஸ் இருக்குது. ஆக்சுவலி 2-3 ஷாப்ஸ் இருக்குது. பட் இங்கே லாஸ்ட் டைம் நல்லா இருந்தது. என்ன ஃப்ளேவர்ஸ் வச்சுருக்காங்கன்னு பார்க்கலாமா? ஐ திங்க் ஒயிட்னா வெனிலா தான் இருக்கும். பட் லெட் மீ செக். ஒயிட்னா ஓகே, வெனிலா வச்சுருக்காரு. மற்றதெல்லாம் வேறு கலர்ஸில் இருக்கே. இது என்னது? காஜு திராக்ஷ். ஸோ இது 2 தான் ஒயிட்டில் இருக்குது. ஐஸ்கிரீம் ரெடி ஆகிட்டுருக்கு. ஜிங்குச்சா ஜிங்குச்சா வெள்ளை கலரு ஜிங்குச்சா. இது பியோர் ஒயிட். ஆக்சுவலி என்னோட ஃபேவரட் ஃப்ளேவரும் வெனிலா தான். ஒயிட் சேலஞ்ச் பண்ணுறதுனால என்னோட ஃபேவரட் ஃப்ளேவரும் சாப்பிட்ற மாதிரி ஆயிடுச்சு. இந்த கடையில் ஐஸ்கிரீம் ஃப்ளேவர் ரொம்ப நல்லா இருக்கும், நல்லா க்ரீமியாக. யம்மி. ஆக்சுவலி இந்த வாஃபிள் சாப்பிட்றச்சு தான் நான் நோட்டீஸ் பண்ணேன். பயங்கரமாக இருக்குது இதோட டெக்ஸ்சர் அண்ட் டேஸ்ட். யூஸ்வலாக நம்மளுக்கு மற்ற ஷாப்ஸில் கிடைக்கல, அந்த மாதிரி இல்லை. ஒரு மாதிரி ரொம்ப தின்னாக இருக்குது, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். டேஸ்ட்டும் ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்குது. லைட்டாக அந்த ஹனி கலந்து ரொம்ப மைல்டாக ஸ்வீட்டாக சூப்பராக இருக்குது. நான் போய் அதை பையா கிட்ட கேட்டேன், இது என்ன எப்படி பண்ணியிருக்கீங்க, இது ஒரு வித்தியாசமாக இருக்கே அப்படின்னு. ஏதோ எக்ஸ்பிளைன் பண்ணாரு, ஆனால் பாதி எனக்கு ஒன்றும் புரியல. ஐஸ்கிரீம் இது வந்து அரவுண்ட் 119 rupees வந்தது எனக்கு. 119. ஸோ ஐ திங்க் இட்ஸ் ஓகே, ஜாலி. ஹேவ் மோர் ஐஸ்கிரீம் ஷாப்க்கு ஆப்போசிட் கூஃபா இந்த க்யூட் ஷாப் இருக்குது. ஒரு வாட்டி வரைக்கும் நான் இங்கே ஹால்ட் பண்ணுவேன். கிட் ஃப்ரெண்ட்லி ஸ்டஃப்ஸ் இருக்கும் இங்கே. பட் எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த ஹேர் பேண்ட்ஸ் நிறையா வாங்கியிருக்கேன் இங்கே. ஸோ இந்த ஹேர் பேண்ட்லாம் பாருங்கள், பயங்கர க்யூட்டாக இருக்கும். நிறையா இருக்குது என்கிட்டே கலெக்ஷன்ஸ் இங்கேருந்து வாங்கினது. டாய்
அழகா இருக்குல்ல. இதெல்லாம் ஒரு மாதிரி டிசைன்ல இருக்கு. ஸோ கியூட். ஆக்சசரிஸ்லாம் இருக்கு. ஸோ பசங்களுக்கு ஏற்ற மாதிரி பென், பென்சில்ஸ், மார்க்கர்ஸ், கிளாஸ், லிப் கிளாஸ். ஓ, ஐ திங்க் இதெல்லாம் ஷார்ப்னர்ஸ். ஸோ ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இன்னும் கொஞ்சம் நான் ஷாப்பிங் பண்ணேன். இப்போ மேலே ஃபுட் கோர்ட் போய் பார்க்கலாமா என்ன இருக்குன்னு. வாவ், மேலே இந்த இடத்த கிராஸ் பண்ணச்சு பெரிய புக் எக்ஸிபிஷன், புக் ஸ்டால், மூர் மார்க்கெட் அப்படின்னு போட்டிருக்கு. அதான் என்னன்னு கேட்டேன். ஆக்சுவலி அப்ராட்லேருந்து இம்போர்ட் பண்ணி நிறைய புக்ஸ் எடுத்துகிட்டு வருவாங்களாம். யூஸ்ட் புக்ஸ், செகண்ட் ஹேண்ட் புக்ஸுங்கிறதுனால கொஞ்சம் டிஸ்கவுண்டட் ப்ரைஸில் உங்களுக்கு கிடைக்கும். நியூ புக்ஸும் இருக்குது இங்கே. இதோட ப்ரைஸஸ் எப்படின்னு எனக்கு தெரில. சப்போஸ் உங்ககிட்ட நிறைய புக்ஸ் இருக்கு, நீங்க ஹேண்ட் ஓவர் பண்ணோம் அப்படின்னா இதே மாதிரி வேளச்சேரி கிராண்ட் மால்லையும் இருக்கா இதே ஷாப், மூர் மார்க்கெட், கொஞ்சம் பெரிய ஷாப். அங்கே போய் நீங்கள் புக்ஸ்லாம் ஹேண்ட் ஓவர் பண்ணலாம். பட் அது கொஞ்சம் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு வாட்டி நீங்கள் செக் பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் வந்து கொடுக்கலாம். நல்லா இருக்குல்ல. திஸ் பிளேஸ் இஸ் ஸோ க்யூட். கார்டன் ஸ்டோர், ஸோ நைஸ். பிளான்ட் ஸ்டோர். இது பாருங்களேன் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது. இண்டோர் பிளான்ட்ஸ் அண்ட் நிறையா டாய்ஸும் வச்சுருக்காங்க. அழகழகாக இருக்குது. நிறையா ஷாப்ஸ் வந்துருக்கீங்க ஆக்சுவலி. இந்த கடையே பயங்கரமாக இருக்கே. பஞ்சு மிட்டாயெல்லாம் வச்சுருக்காரு. காட்டன் கேண்டி ஷாப் இருக்கு மேலே. பட் ஒயிட் கலர் கிடைக்காதுன்னு சொல்கிறாரு. பஞ்சு மிட்டாய் வேணும் பட் ஒயிட் கலர் இல்லைன்றாரு. ஃபஸ்ட்டு ஒயிட் இல்லைன்னு சொன்னார். அப்புறம் நான் ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்ணி உயிர் எடுத்தேன் கொஞ்சம். ஸோ செக் பண்ணுறேன் அப்படின்னு செக் பண்ணிட்டு இருக்காரு. இருக்கு இருக்கு இருக்கு, ஒயிட் கலர் இருக்கு. பஞ்சு மிட்டாய் லவர்ஸ்க்கு ஒரு ஒயிட் ஹார்ட் போடுங்க பார்க்கலாம். ஏ, பஞ்சு மிட்டாய் வாங்கியாச்சு. ஒயிட் கலர் ஃபுட் சேலஞ்சு. ஜாலி ஜாலி. பையாக்கு கோடி நன்றி. ஆஹா, இவ்வளோ நாள் ஆச்சு சாப்பிட்டு. பீச் பக்கத்தில் இருக்கேன்னு பேரு, பஞ்சு மிட்டாயே சாப்பிட்றது கிடையாது. ஆக்சுவலி நடுவில் வருவார் அந்த பையா. நீங்கள் சத்தம் கேட்கும், அப்போ நான் வாங்குவேன். மற்ற டைமில் எப்போ வராருன்னே தெரியாது. இல்லை நான் ஏதாவது பிஸியாக இருப்பேன், வீட்டில் இருக்க மாட்டேன். ஸோ இந்த பஞ்சு மிட்டாய் வந்து 70 rupees, 70. அஃப்கோர்ஸ் மால்க்கு வந்தீங்கன்னா கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கும். நான் பயங்கரமாக என்ஜாய் பண்ணியிருக்கேன். எனக்கு ஒயிட் ஃபுட் சேலஞ்சுக்கு வந்துருச்சு. அப்பாடி, எனக்கு அது போகிறோம். ஜாலியாக பஞ்சு மிட்டாய் சாப்பிட்டு வச்சு பார்த்தா கோலாவும் வச்சுருந்தாரு பையா, ஐஸ் கோலா. ஸோ நான் அவருக்கு ஒரு ஃபுட் சேலஞ்ச் கொடுத்து எனக்கு கோலா செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி ஆஸ் காமிச்சார் பையா. பஸ் பையா. அப்பா அடி பையா, வாழ்க வளமுடன். எனக்கு 2 விஷயம் பண்ணி கொடுத்துட்டாரு வயிற்றுல. ஒயிட் சேலஞ்சு சொன்னேன் சும்மா. பட் எல்லாம் எனக்கு பிடிச்சதா அமைஞ்சு போச்சு இன்னைக்கு. இது ஃபுல் ஒயிட்டில் இருக்குது, சூப்பராக. वाओ भैया, ये क्या फ्लेवर है? ओ, लिची फ्लेवर. அந்த லிச்சி ஃப்ளேவர் கோலா பயங்கரமா இருக்கே. ஆஹா, லிச்சி ஃப்ளேவர் கோலா சோ குட். வித்தியாசமா இருக்கு. நான் இந்த ஃப்ளேவர் ட்ரை பண்ணதே இல்லை. யூஸ்வலாக ஆரஞ்சு இல்லைன்னா காலா கட்டான்னு வரும், அதுதான் ட்ரை பண்ணுவேன். கிரேப் அந்த மாதிரி. கீழெல்லாம் தட்டி விட்டுற எல்லாத்தையும். ரொம்ப நல்ல பையாவாக இருக்காரு, நான் ஒன்றுமே திட்டலை. கோலா வந்து 80 rupees. ஐஸ்கிரீம், கோலா, நிறைய சில் ஐட்டம் சாப்பிட்ருக்கேன் நான் இன்னைக்கு. ஆக்சுவலி நான் என் ஷாப்பிங்லாம் முடிச்சாச்சு. ஸோ இதுக்கப்புறம் வேறு ஏதாவது சாப்பிட இடம் இருக்குமான்னு தெரில. மோமோ ஷாப் இருக்குது. ஸோ மோமோஸ் ஒரு சாப்பிடலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். இந்த ஐடி அந்த ஷாப்லாம் இருக்குது, அங்கே இட்லி அதெல்லாம் கிடைக்கும். ஸோ இட்லி மாதிரி சாப்பிடலாமா இல்லை மோமோஸ் மாதிரி சாப்பிடலாமா? இன்னும் நிறைய இடம் இருக்கு. வசந்த பவன், ரோல் பேபி ரோல், தமிழன் பரோட்டா, பர்கர் கிங், திக் ஷேக் ஃபேக்ட்ரி, வாவ் மோமோ, மை காட். ஸோ வாவ் மோமோஸில் மோமோஸ் சாப்பிடலானே நான் டிசைட் பண்ணிட்டேன். நிறையா ஃப்ளேவர்ஸ் அதெல்லாம் இருக்குது. பட் நமக்கு ஒயிட் வேணும்ல. ஸோ ஐ திங்க் வி ஷுட் ஸ்டிக் டு ஸ்டீம்டு மோமோஸ். பன்னீர் எனக்கு அவ்வளோவா பிடிக்காது. டைம் வந்து ஆல்மோஸ்ட் 6 o'clock. ஸோ நான் ஆர்டர் பண்ணிட்டேன். டார்ஜிலிங் மோமோஸ் 175 rupees. ஃபைனல் ஸ்டாப் இது நினைக்கிறேன், மோமோஸ். இது சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான். பிகாஸ் ஆல்மோஸ்ட் அரௌண்ட் 1 o'clock 2 o'clock வந்தேன். இப்போ 6 o'clock ஆக போகுது. அண்ட் வயிற்றுலையும் இடம் இல்லை, நிறையா சாப்பிட்டாச்சு. ஸ்டீம்டு மோமோஸ் என்னோட ஃபேவரட். ஹவுஸ் ஆஃப் கேண்டி. இங்கே வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒயிட்டில் மார்ஷ்மெல்லோஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
கம்மி பேர்ஸ் போட்டிருக்கோம். ஸோ இதில் வெறும் ஒயிட் மட்டும் எடுத்து கொடுக்க சொல்லியிருக்கேன். இதுவும் வந்து எங்களோட ஒரு பர்சனல் ஃபேவரட் ஹவுஸ் ஆஃப் கேண்டீஸ். ஆக்சுவலி அங்கே பெரிய ஷாப் இருக்கும். என்னடா காணுமே நானும் பார்த்தா இந்த இடத்துல இருக்கு குட்டியா. நல்ல வேலை. ஒயிட் கம்மி பேர்ஸ் ஆக்சுவலி சக்திக்கு ரொம்ப பிடிக்கும் அது. மோமோஸ் வந்தாச்சு. நான் நரைக்கிற அளவுக்கு ஃபுல் ஒயிட்டாக இல்லை, பட் பரவாயில்ல. வெஜ் ஸ்டீம்டு மோமோஸ். இது ரெடி ஆகிற கேப்பில் போய் நான் அந்த கேண்டீஸும் வாங்கிட்டு வந்துட்டேன். ஒயிட் கலர் மார்ஷ் மெல்லோஸ் கம்மி பேர்ஸ். அது வீட்டில் போய் சாப்பிடலாம். இது ஆறுனப்புறம் இதை சாப்பிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். ஆக்சுவலி வெளியில் பயங்கர மழை பெஞ்சிட்டு இருக்கான். இப்போ தான் சக்தி ஃபோன் பண்ணி சொன்னார். நாங்கள் போகிறச்சு ஜாலியாக இருக்கும் மழையில். ஐ ஹோப் நான் வெளில போகிறச்சும் மழை இருக்கணும். எப்படி எஃபெக்ட்ஸோட நான் வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள் அப்படியே சூடு ஆவி பறக்க பறக்க மோமோஸ். பயங்கர லவுடா இருக்கு. எக்கச்சக்க மியூசிக், ஒரே எக்கச்சக்க சத்தம். ஸோ நான் பேசுறதெல்லாம் கேக்குதா என்ன எனக்கு ஒண்ணுமே தெரியல. மைக் போட்டுட்டு தான் பேசுறேன், பட் ஸ்டில் பயங்கர சாஃப்டா இருக்கு மோமோஸ். மோமோ சட்னி வித்தியாசமா இருக்கு. பயங்கர வித்தியாசமா இருக்கு இந்த மோமோ சட்னி. ஒரு மாதிரி எனக்கு அவ்வளவா பிடிக்கல. இதோ கிரீன் சட்னியும் இருக்கு, அதுக்குள்ள ட்ரை பண்ணலாம். ஓகே, மோமோஸ் ஒரு மாதிரி நல்ல ஃபில்லிங்லாம் பயங்கரமாக இருக்குது. பட் ரொம்ப இங்கே பாருங்கள் இப்படி தூக்கினாலே எல்லாம் கொட்டுது. ரொம்ப சாகியாக இருக்குது, பயங்கர சாஃப்டாக. டேஸ்ட்னா பரவாயில்ல, ஓகே. இதான் நான் கடைசி டிஷ்ஷாக வச்சுருந்தேன். இது என்ன பாடப்படுத்துது என்ன. மோமோஸ் சாப்பிட்டுட்டு வெளில வந்தோடனே ஆசைப்பட்ட மாதிரியே மழை இருந்தது. நான் லைட்டாக நினைச்சேன் ஜாலியாக. வீட்டுக்கு வந்தாச்சு. அண்ட் மால்லேருந்து வெளில வந்து நான் ஆட்டோ பிடிக்கிறதுக்குள்ளே ஆசைப்பட்ட மாதிரியே இந்த மழையிலையும் நனைஞ்சாச்சு லைட்டாக. அடி நல்லா டயரிங் டே, பட் ஜாலியாக இருந்தது. ஒரு வித்தியாசமான ஃபுட் சேலஞ்ச். யூஸ்வலாக வீட்டில் தான் பண்ணுவோம்ல, பட் மாலில் பண்ணது செம்ம ஜாலியாக இருந்தது. அண்ட் இது ஞாபகம் இருக்கா, நம்ம ஹவுஸ் ஆஃப் கேண்டீஸில் வாங்கினோமே. கடைசியாக வீடியோ முடிக்கிறச்சு நான் ஸ்வீட்டோட முடிக்க போகிறேன். குய்யா நல்லா இருக்கு. சக்திக்கு ஆக்சுவலி ரொம்ப பிடிக்கும். வெளில போயிருக்காரு, வந்தோடனே சர்ப்ரைஸ். அவ்வளோதான் ஒயிட் ஃபுட் சேலஞ்ச். நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க நம்புறேன். அடுத்தது என்ன கலர் பண்ணலாம் கமெண்ட்ஸ் சொல்லுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். See you all soon in the next video. Bye bye.